உங்கள் எல்லாரையும் வீடியோவில் காட்டணும்னு நினச்சது ஒரு குத்தமாடா. நம்மளோட ஃபேமிலிக்கு எல்லா சிக்ஸோட அப்டேட்டையும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குஞ்சு புறாவாக எடுத்து வீடியோவில் காமிச்சிட்டு இருந்தேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த 2 சிக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் அப்புறம் வந்துட்டு பிளாக் கலர் ஹோமர் புறாவோட சிக்கு. இந்த 2 சிக்கு மட்டும் இல்லாமல் நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு எக்கு கொடுத்துருப்பேன். அதுலேருந்து ஹேட்ச் ஆகி வந்த சிக்கு தான் இவங்க. நான் உங்ககிட்ட போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 சிக்கையுமே ரொம்ப நல்லா க்ரோத் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ தூரம் காட்டிட்டு நம்ம தலைவனோட சிக்கை காட்டாமல் இருந்தால் எப்படி? இவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு இறந்து போச்சு, இன்னொரு சிக்கு வந்துட்டு நல்லாவே க்ரோத் பண்ணிட்டு இருக்கான். அண்ட் லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த சாதா புறாவை காட்டுறப்ப தான் எனக்கு ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இவங்க வந்துட்டு என்னோட சட்டையிலே அசிங்கப்படுத்திட்டாங்க. பாத்ரூம் போயிட்டான். சரி விடுங்க, பரவாயில்ல, இது சகஜம் தானே.